Hello friends, welcome to Priya Vijay kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா நல்ல முறுமுறுன்னு டீ கடையில பேக்கரியில எல்லாம் கிடைக்கிற பக்கோடா ரெசிபி தான் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கோடாக்குன்னு பாத்தீங்கன்னா வீட்ல இருக்கிற பொருட்களே போதும். 5 ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம ஈஸியா செஞ்சிரலாம். நல்ல சுட சுட ஒரு காஃபியோ டீயோ போட்டு பக்கத்துல இந்த பக்கோடா வச்சு சாப்பிட்டு பாருங்க. செமையா இருக்கும். சரி வாங்க இந்த பக்கோடாவை எப்படி செய்யறதுன்னு பார்த்தறலாம். பக்கோடா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம பக்கோடா போட்டு பிசைகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இங்கே வந்து நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் வர்றதுனால உங்களுக்கு பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக வரும். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் சேர்த்து விட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு முதல்ல சாப்பாடு ஊட்டும் போதுல பருப்பு நெய்யும் தான் சேர்ந்து போட்டு கொடுப்பாங்க. பருப்பு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால நெய் விட்டு கொடுத்தோம்னா நெய் வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களுக்கு பருப்பு நெய்யும் போட்டு அதிகமாக கொடுக்குறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் அங்கங்கே வீடியோவில் வரும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் ஓமமும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துருக்கிறேன். ஓமம் இதை வந்து பியூராக டைஜஷனுக்காக தான் சேர்த்துருக்கிறேன். இங்கே ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை முழுசாக சேர்க்காம நறுக்கியும் போடாமல் இந்த மாதிரி தட்டி சேர்த்து விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடிக்கல் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தட்டின மாதிரி வந்துடும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இங்கே ஹைதராபாத்தில் இந்த மாதிரி லைட் க்ரீன் கலர் பச்சை மிளகாய் எல்லாமே காரமே இருக்காது. டார்க் க்ரீன் எல்லாமே பயங்கர காரமாக இருக்கும். எப்பயுமே இந்த மாதிரி லைட் க்ரீன் பச்சை மிளகாய் தான் வாங்குவேன். அப்படின்னா தான் கொஞ்சம் காரம் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதையுமே இந்த மாதிரி இடிக்கல்ல போட்டு இடித்து இதோட சேர்த்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக பூண்டு ஒரு 10-12 பூண்டு பல்லு நான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் அங்கங்கே தோலோட தான் எடுத்துருக்கிறேன். அப்படின்னா தான் வாசமாக இருக்கும். அடுத்து இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, நான் அதை அப்படியே சேர்த்துக்கலான்னா கண்டிப்பாக கூடாது. இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ருசியாக வராது. நம்ம கடித்து சாப்பிடும் போதில் இந்த பூண்டோ இஞ்சியோ நம்ம பல்ல படும் போதில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே தட்டி போடுறோம், அரைச்சி போடாமல். இதையுமே அதோட சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை குட்டி குட்டியாக நறுக்கினா கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இது எல்லாமே ஒரு வாசத்துக்காக தான் நம்ம சேர்க்குறோம். சின்ன பொருள்லாம் சேர்க்குறதுனால உங்களுக்கு அதிகமாக டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதை முதல்ல ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் மாவு சேர்த்துக்கலாம். இங்கே நான் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்க போகிறேன். 1 கப்பு கடலை மாவுக்கு 1/4 கப்பு அரிசி மாவு. இதுதான் கணக்கு. பக்கோடா உங்களுக்கு கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னா முதல் டிப் வந்து எப்பவுமே கடலை மாவு கூட அரிசி மாவும் சேர்ந்து போட்டுக்கோங்க. இதனால உங்களுக்கு பக்கோடா வந்து நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக வரும். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்காது. அரிசி மாவு மட்டுமே இதுக்கு போதும். இதை எல்லாத்தையும் நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. போட்டு பிசையக்கூடாது. உங்களோட நுனி 4 விரல்கிட்ட தான் இதை பிசைஞ்சு கொடுக்கணும். உள்ளங்கையில் மாவு வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி நம்ம பிசைஞ்சு விட்டுட்டோம்னா மாவு வந்து ரொம்ப கட்டியாக ஆகிடும். உங்களுக்கு பக்கோடா கட்டுக்கு முட்டுக்குன்னு வந்துடும். அடுத்து தண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை தண்ணியை ஊற்றிக்கோங்க. வெதுவெதுப்பான தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. நல்லா சில்லுன்னு இருக்கிற வாட்டரை நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பர். ஏன்னா நம்ம மாவு வந்து நமக்கு சில்லுன்னு இருந்துச்சு அப்படின்னா சூடான எண்ணெயில் போட்டு எடுக்கும் போதில் உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இது வந்து அடுத்த டிப்பு. ஸோ இந்த மாதிரி குட்டி டிப்பெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூரிக்கு மாவு பிசையும் போதில் பச்சை தண்ணி ஊற்றி பிசையணும். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போதில் சுடுதண்ணி ஊற்றி பிசையணும். பூரியில் எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுனால அதிகமாக எண்ணெய் குடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக பூரிக்கு வந்து நம்ம பச்சை தண்ணி ஊற்றி பிசைகிறோம். இப்போ நமக்கு மாவு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலே போதும். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு நல்ல ஹெவி பாட்டம் பேனாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இங்கே கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து உள்ளே போட்டோன்னா அது வந்து மெதுவாக மேலே எலும்பி வரணும். உடனே எலும்பி வந்துருச்சுன்னா உங்களுக்கு பக்கோடா நம்ம போட்ட உடனே கருத்து போயிடும். அதனால் மெதுவாக இந்த மாதிரி எலும்பி வர சூடு இருந்தாலே போதும். இப்போ நம்ம பக்கோடாவை கொஞ்சமாக பிச்சு உள்ளே போட்டுடலாம். எதுக்காக நான் ஹெவி பாட்டம் பேன் எடுக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பக்கோடா போட்ட உடனே அந்த ஆயிலோட டெம்பரேச்சர் டக்குன்னு ரெடியூஸ் ஆகும். அந்த மாதிரி ரெடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு
பலகாரத்துக்குள்ளக்க அதிகமாக எண்ணெய் போயிடும். ஹெவி பாட்டம் பேன் யூஸ் பண்ணோன்னா அந்த எண்ணெயோட ஹீட்டை அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் எந்த பலகாரம் பொரிச்சாலுமே நல்லா ஹெவி பாட்டம் பேனாக யூஸ் பண்ணிக்கோங்க. மாவு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டுட்டே வாங்க. இந்த நுரக்கூடி வர்ற அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கி கொஞ்சம் எண்ணெய் அமுங்கி வரும். அதுக்கப்புறமேட்டு இதை நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். லைட்டாக இது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். எண்ணெயில் இருக்கும் போதுலேயே ரொம்ப டார்க் ப்ரௌனாக எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் அதில் சூடு இருக்கும். அதுக்குமே அது இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகும். அப்போ ரொம்ப கருத்து போயிடும். இந்த மாதிரி லைட் ப்ரௌன் இருக்கும் போதுலேயே எடுத்து வெளியில் வச்சுருங்க. இப்போ அடுத்த பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் ரெசிபி செஞ்சு அதை சொதப்பி உங்கள் வீட்டிலலாம் திட்டு வாங்கியிருக்கீங்களா? அந்த மாதிரி ரெசிபிஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் செஞ்சதில் சூப்பராக வந்திருக்குப்பா, எல்லோரும் எங்கள் வீட்டில் ஒரே பாராட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னா அந்த ரெசிபியும் என்னென்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாமே பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா எண்ணெயை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு அடங்கினதுக்கப்புறமா 2 குத்து கருவேப்பிலையை முழுசாக அந்த எண்ணெயில் போட்டு விட்டுக்கோங்க. அது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்படி காம்போட போட்டோன்னா எடுக்கிறதுக்குமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு முறுமுறுன்னு டீ கடை ஸ்டைலில் பக்கோடா ரெடி. பிரியா விஜய் கிச்சன் சேனலில் நிறைய இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் இருக்குது. மேலே இன்ஃபோ கார்ட்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் பிரியா விஜய் கிச்சன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.